சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு, நாளைய தினம் பார்த்தீங்கன்னா 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. மேலும் பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் காரணமாக நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரி விடுமுறை சம்பந்தமான அறிவிப்புகளும் தற்போது வெளியாகியுள்ளது. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை பெய்யும், பள்ளி கல்லூரி விடுமுறை தொடர்பான முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டி நிலவுகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் சற்றே வலுப்பெற்று தமிழகம் புதுவை கடற்கரையை நோக்கி நாளைய தினம் பார்த்தீங்கன்னா நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு நாளை அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் வந்து விடுக்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா 4 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் பல மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த மறுநாள் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நீலகிரி, திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டங்களில் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் பல மாவட்டங்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதி கனமழை காரணமாக தற்போது பார்த்தீங்கன்னா வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. தற்போது வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. மேலும் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் பல மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும் சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைய தினம் எங்கெல்லாம் வந்து மழை கனமழை பெய்கிறதோ அங்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது.